என்னது ஜனவரி 3ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுவேலாவை அடிச்சு பிடிச்சிட்டாருன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு இப்போ. ஸோ வெனிசுவேலாவில் இன்றைக்கு பெரிய ஒரு அட்டாக் ஒன்று நடந்திருக்கு யூஎஸ் மிலிட்ரி. ஸோ நாட்டையே பிடிச்சிட்டு அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. பிரசிடென்ட்டையும் அவரை வைஃபையும் பிடிச்சிட்டாங்களாம், பிடிச்சி நாட்டை விட்டு வெளியேற்றிட்டோன்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் எங்கே கொண்டு போயிருக்கிறோம்னு என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லலை. ஆனால் இது வந்து டொனால்ட் ட்ரம்ப் தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. இப்படி ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் உண்டு. டொனால்ட் ட்ரம்ப் தான் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இப்போ சோஷியல் மீடியாவில் அவர் ட்விட்டரில் போட்டிருக்காரு. இப்போ நியூஸ்கள் எல்லாம் போய்கொண்டிருக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லா இடத்துலையும். இங்கே ஈஸ்ட்லேயே நடாண்ட ஒரு பக்கம் சைனா தோங்குதுன்னு பார்த்தா இங்கே டொனால்ட் ட்ரம்ப் முடிச்சிட்டு சொல்லி கதையை போட்டுட்டார். என்ன நடக்குது தெரியா, பார்ப்போம் அப்டேட்டில். ஸோ புது வருஷம் டொனால்ட் ட்ரம்ப் இந்த பிளான் ஒர்க் ஆகிட்டு போல இருக்குது. நல்ல ஸ்டார்டிங் 2026 ஃபார் டொனால்ட் ட்ரம்ப். இனி நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், மற்ற அப்டேட்டில் பார்ப்போம். ಅವ್ರದ್ದು ಪಟಾಂಗನ ತುಂಗಿನಿದ ಡೊನಾಲ್ಡ್ ಟ್ರಂಪ್ ಇಲ್ಲ ವೆನಿಸುವೆಲಾ ಅಟ್ಯಾಕರ್ಲ ವೆನಿಸುವೆಲನ್ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್ ರಾಯ್ ವೈಫೈ අල්ලදියනවලු අල්ලලා රටෙන් පන්නලා කියලා එදෙන වැරස් කරලා රටෙන් එළියට අරන් ගිහලා කියලා ස්ටේට්මන්ට් එකක් දාලා තියෙනවා ට්විටර් එකේ. දැන් මෙයින් ස්ට්‍රීම් මීඩියා ඔක්කොම නිවුස් එක යනවා දැන්. ඔන්නට කොහෙද කියලා නම් කියලා නැහැ. ඒ රටෙන් ඔෆිෂියල් ස්ටේට්මන්ට් එකක් තාම ඇවිල්ලා නැහැ වෙනිසුවෙලා වලින්. ඩොනල්ඩ් ට්‍රම්ප් තමයි මේ ස්ටේට්මන්ට් එක කියලා තියෙන්නේ. කොහෙටද අරන් ගිහලා තියෙන්නේ මොනවද වෙලා තියෙන්නේ කියලා නම් දන්නේ නැහැ. ඒක අපි ඉඳලා තමයි බලන්න ඕනේ. 2026 වල ඩොනල්ඩ් ට්‍රම්ප්ගේ ප්ලෑන් එක වර්ක් වුණා වගේ තමයි ස්ටේට්මන්ට් එක දාලා තියෙන්නේ. මේ තුන්වෙනිදානේ අද. තුන්වෙනිදා ඊස්ට් එකේ චයිනා යුද්ධය පටන් ගනී කියලා බලනකොට මේ ඩොනල්ඩ් ට්‍රම්ප් වෙස්ට් එකේ යුද්ධය ඉවර කරලා. සෝ මේව තමයි 2026 පටන් අරන් තියෙන්නේ. ඊස්ට් එකේ පටන් ගන්න යනවා, වෙස්ට් එකේ ඉවරයි. බලමු අප්ඩේට් නිවුස් later.